ஐயா விவசாயிக்கு தான் தெரியும் விவசாயியோட கஷ்டம். நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். விவசாயிகளுக்கு 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு 3 மின்சாரம் 24 குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து இருக்கிற ஏரி தூர்வாரத்துக்கு அதை வந்து ஆழப்படுத்தி பெய்து மழைநீர் சேமித்து நிலத்தடி வைத்து வைக்கிற கோரிக்கையெல்லாம் அதிமுக ஆட்சி வளர்த்துடனே நம்ம ஆட்சியிலையா கோத்தையெல்லாம் தூர்வாடி அந்த வண்டல் மண்ணை வந்து இலவசமா விவசாயிகளுக்கு கொடுத்துங்க. இப்ப என்ன தெரியுமா நடக்குது? காசுக்கு வந்து ஒரு யூனிட் மண்ணல்னா 600 ரூபாய் புரோக்கர் வச்சு சீட்டு காசு போட்டு பாவம் பண்ணி அடிக்கிறாங்க. ஒரு வீடு வாசம் கட்டணும்னா கூட மண்ணோட நிறுத்திடலாம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில குடிமராமத்து திட்டம் எப்படி செயல்படுதோ அதே முறைக்கு செயல்படுது. ரொம்ப ரொம்ப நன்றி. வருங்கால முதல்வர்